ஏக்கோ கொரியர் தர்பூசணி தலையர் ராஜேஷ்ங்கிறது தான் பார்சல் வந்திருக்கோ. ஏடி நான் எதுவும் ஆர்டர் பண்ணல. செல்லுக்குட்டி நெசமா தான் சொல்லுதே, நான் எதுவும் ஆர்டர் பண்ணல. பாவி மக்கா, யார் பத்து வேலை இது? சரி வந்தது வந்தாச்சு, 50 பேருக்கு வந்திருக்குன்னு ஆயி போச்சு. சரி ஓபன் பண்ணி பாரு என்ன இருக்குன்னு. என்னது எல்லாமே லேடிஸ் ஐட்டமா இருக்கு. பாருடா செல்லம், ஒண்ணுமே எனக்கு தெரியாது பாத்துக்கோ. நம்புடா நம்பட்டா போ. யாவடி பாருத பாவி மக்கா, யாரோ நம்ம கதையை சுவாலி முடிக்கிறேன்னு வியானுக்கு கொரியர்ல அனுப்பியிருக்கோம். அவ்வளவு இருக்கு. எனக்கு என் பொண்டாட்டிக்கு எல்லாம் சண்டை இழுத்து விட்டு ஆசாமி யாரு அதை கூடிச்சுக்கிற லாங் வீடியோல பாப்ப சொன்னாங்க.